வெல்கம் டு வசந்தி சமையல். நீ வசந்தி சமையல் என்னன்னா வெரி சிம்பிள். மேகி சூப் செய்ய போகிறேன். இது பாருங்க, 2 பேக்கெட் மேகி எடுத்து வச்சுருக்கேன். மேகி கறி, 2 முட்டை, கொஞ்சம் கடுகு கீரை, பச்சை மிளகாய், பழுத்த மிளகாய், வெங்காயம், பூண்டு, ஃபிஷ் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கத்திரிக்கோளும் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் வெட்டுறதுக்கு. வாங்க அடுப்புக்கு போவோம். சூப் எப்படி செய்யறதுன்னு பாருங்க. தண்ணி, அரைக்கவளை தண்ணி, 2 பேக்கெட் மீக்கி நான் அதை கொதிக்க வைக்கிறேன். தண்ணி கொதிக்கட்டுங்க. தண்ணி கொதிக்க போட்டிருக்கேன். தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குங்க. பாருங்கள், கொதி வரப்போ நல்லா தலைன்னு கொதிக்க போகுது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த பழுத்த மிளகாய், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு 3 பல்லு பூண்டுங்க இந்த தண்ணியில் போடுறோம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த தண்ணியில் இந்த முட்டையை விட போகிறேன். கலக்க வேணாங்க. இந்த முட்டை அப்படியே இந்த தண்ணியில் வேகணும். இந்த மேகி கறியோட இந்த தூளெல்லாம் அதில் போடுறாங்க. சூப்புக்கு வந்து 2 பேக்கெட் போட்டுருந்தேங்க. குறவை போட்டேன்னா அது பத்தாது. முட்டை பார்த்தீங்களா, இது தொப்பு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வீ போட வேண்டியதான். கொஞ்ச நேரம் வேகட்டாங்க, கரெக்டாக வந்துடும். ஓகேங்க, இந்த மீயெல்லாம் பிரிச்சுட்டேன். வெந்துட்டுருக்கு. இதெல்லாம் வேலை பண்ணணும்னா இந்த கீரை, இந்த பிஸ்கி கொஞ்சம் நேரங்க, ஒரு 2 நிமிஷம். கீரைங்க எல்லாம் வந்துருச்சுங்க. சூப் எடுக்க போகிறேன். மேகி சூப் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கிறதோடு நிப்பாட்டிடாதீங்க. என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை வந்து இப்போ எங்கள் மக சாப்பிட போகிறாங்க. கண்டினியூவாக பார்த்துக்கிட்டு வாங்க. வீடியோ முடிகிற வரைக்கும் பாருங்கள். மேகி சூப்பு இப்போ நான் சாப்பிட போகிறேன். கடைசிக்கு நீங்கள் பாருங்கள், நான் சாப்பிட்டு முடிக்கிறேன்னா இல்லையா. ஓகே, முதல்ல நான் தண்ணி குடிச்சிக்கிறேன்.
நினைக்கலாம் என்ன அந்த பிள்ளை சூப்புன்னு சொல்லிச்சு நீயே எடுத்துருக்கு. நீ எல்லாத்தையும் தண்ணியெல்லாம் எடுத்துருச்சுங்க. தண்ணியே இல்லை, வெறும் மேகி கீரை டீஸ்பூன் தண்ணியில மேகி இழுத்துருச்சு. அதெல்லாம் அம்மா கூட தண்ணி
ஆயிடுச்சு. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். கையில் இடமே இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை அமுக்கிடுங்க.